250 ருபீஸ் கிட் பை பண்ணிங்கன்னா 60 ருபீஸ் கிட் ஃப்ரீயாக வந்துடும். இல்லைனா 250 ருபீஸ் கிட் வாங்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வாங்கிக்கலாம். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸ்மால் சைஸ் பவுல், ஹெனா பவுடர் 50 கிராம்ஸ், பைப்பிங் பேக், யூக்கலிப்டஸ் ஆயில் 50 ml, ப்ரீகர் ஷீட், ஸ்டாக்கிங், ஸ்மால் சைஸ் டிஸ்பென்சர், ஸ்பேச்சுலா, பின் அண்ட் டேப். இந்த காம்போவோட ப்ரைஸ் 250 ருபீஸ். 250 ருபீஸ் கிட் வாங்கினா 60 ருபீஸ் கிட் ஃப்ரீயாக வந்துடும். அதில் என்னென்ன இருக்குன்னா, ஹெனா பவுடர் 30 கிராம்ஸ், யூக்கலிப்டஸ் ஆயில் 50 ml, பைப்பிங் பேக், ப்ரீகர் ஷீட்ஸ், பவுல், ஸ்டாக்கிங். உங்களுக்கு ஆர்கானிக்காக மேக் பண்ணுற கிட் காம்போ வேணும்னா டிஎம் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாத யூனிக்கான ஹேர் கிளிப்ஸ் காம்போஸ் அவைலபிள் இருக்குது. லக்கி கப் சேலஞ்சும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா டிஎம் பண்ணுங்கள்.